மதுரையில் இந்த வீக்கெண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு பக்காவான ஸ்பாட் தான் இது. ஸோ இந்த ஸ்பாட்டுக்கு எப்படி போகணும் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க டூட்ஸ் அண்ட் டூடிஸ். இது கரெக்டாக நம்ம ஊமச்சுக்குளம் டு வளர்ந்து போகிற வழியில் அச்சம்பட்டிக்கிட்ட இருக்கிற வலசை ஊத்துங்கிற ஸ்பாட்டு தான். இங்கே இப்போ தண்ணி செமையாக வந்துகிட்டு இருக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிஸ் கிட்ஸோடலாம் வந்து குளிக்கிறதுக்கு ஒரு பக்காவான ஸ்பாட்டு தான் இது. நல்லா மார்னிங் இல்லைனா ஆஃப்டர்நூனில் ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா நல்லா குளிச்சு என்ஜாய் பண்ணலாம். நல்லா சாப்பாடுலாம் கட்டிட்டு வந்துட்டீங்கன்னா குளிக்க சாப்பிடுன்னு சொல்லிட்டு செமையாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் இதை சுற்றி விவசாய லேண்டு தான். ஸோ அதனால் நீங்கள் சாப்பாடு கொண்டு வர பொருளும் சரி, எந்த குப்பையும் சரி அங்கங்கே போட்டு போயிடாதீங்க. எதுனாலும் எடுத்துகிட்டு போயிட்டு டஸ்ட்பினில் உங்கள் வீட்டு சீட்டு போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குடிச்சிட்டு பாட்டில் போகிறது, சிகரெட்டை பிடிச்சிட்டு உள்ளே போகிறதுன்னு சொல்லிட்டு நீங்களே கேவலப்படுத்திக்காதீங்க. ஏன்னா இங்கே ஃபேமிலிஸு சின்ன பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வராங்க. ஸோ இந்த ஸ்பாட்டோட எக்ஸாக்ட் லொகேஷன் டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட்டில் வந்துட்டு ஃபால்ஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். எக்ஸாக்ட் லொகேஷன் உங்கள் டிஎம்கே வந்துடும். இந்த வீக்கெண்டை போய் தரமாக என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே சுற்றி வியூவும் செம்மையாக இருக்கும். ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு ஒரு பக்காவான ஸ்பாட்டு தான் இது. இதோட ஃபுல் வீடியோஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். வீடியோ பார்த்துட்டு போய் குளிச்சு என்ஜாய் பண்ணுங்க. சரி, டாடா.